சொன்னாலும் டேய் அவ எங்க இருந்து தெரியுமாடா பையா டேய் நீ பாட்டு ஏதோ ஒன்ன பேசாதடா பையா டேய் ஐயோ அவனா ஒரு மோடா முட்டிய பையா டேய் வேற யாரு அது நான் தான் அந்த பையன் டேய் யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் டேய் யாரா அந்த பையன் டேய் நான் தான் அந்த பையன் டேய் யாரா அந்த பையன் டேய் நான் தான் அந்த பையன் டேய் இதெல்லாம் வந்து ஒரு வாக்கியமா இதை எழுதுன அந்த அசல் கோளாரா அவருக்கெல்லாம் அசல் கோளாறு இல்லை அவரெல்லாம் முழு கோளாறு தான் அந்த ஆளு 5 வயசுல அழுவுறது வெஸ்ட்னு புரிய வச்சுட்டாங்க அப்படிதான் மாமா ஸ்ட்ராங் ஆன அன்கம்ஃபர்டபிள் சிச்சுவேஷன் தான் நல்ல மெச்சூரிட்டியை உருவாக்கி புத்தி கொடுக்கும் அதானே களவும் கட்டுற ஏதோ சூதுவாது தெரிஞ்சுக்குது ஆனா லைஃப்ல இன்னும் பார்க்க வேண்டியது நிறையக்குது சிலது முன்னேறணும்னு முதுவுலையே குத்தி நிக்குது சிலது முன்னேறணும்னு கத்தி நிக்குதுங்க ஃபயர் என்ஜின் எத்தனை வருவா ஃபயர் என்ஜின் பார்க்காதடா மர்ரஞ்சி ஃபேக் ஐடி சிவர் என்ஜின் _15 இல்லீகல் நாலேஜ் அட்டூலியும் பண்றவன அட்டாக் பண்ணி துரத்த வந்த டொனால்ட் ட்ரம்ப் போல அசல் கோலார் Chico. Manda koga. Ye, itu apa asgaba? Ini apa? Ini sih asgaba. Ini besu ya sih nih itu orang ini tuh kan. और ये बजलवा ये रो आसार आंसर ना दरासू जब मेरो हां जा इंतनो चिका ये सरावतो चालू कोई जा इसुगा जो मालो मालो